கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த சகோதரனே சகோதரியே, இந்த அருமையான வேளையிலே என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த லெந்து நாட்கள் தியானத்திலே 13வது நாள் தியானத்திலே நாம் தியானிக்கப் போகின்ற வார்த்தைகளுக்கு கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் தியானிக்க இருக்கின்ற வார்த்தைகளுக்கு நன்றி. உம்முடைய சத்திய வார்த்தைகள் எங்கள் செவிகளிலே பாய்ந்து எங்கள் இருதய பலகைகளை எழுத என் கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய வார்த்தைகளை சொல்ல அடியனை என் தேவன் மூடி மறைத்து கொண்டு உம்முடைய வார்த்தை வெளிப்படட்டும். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமீன். அல்லேலூயா. பாருங்கள், சங்கீதம் 24 தாவீதின் சங்கீதத்தில் வாசிக்கின்ற ஒன்றிலிருந்து அந்த 10 வசனத்தை நாம் இன்றைக்கு தியானிக்க இருக்கின்றோம். நம்முடைய பணியிடத்திலே நமது மேலாறு நம் மீது அதிகாரம் செலுத்துவார்கள் இல்லையா? அதற்கேற்றபடி நாமும் பணியாளர் என்ற வகையில் அவரோடு கூட பழகுவோம். அதுபோலத்தான் ஆசிரியர்களும் தங்கள் மாணவர்கள் மீது அதிகாரம் உண்டு. அதற்கேற்றவாறு மாணவர்களும் ஆசிரியத்தில் நன்கு பழவார்கள். பெற்றோர்கள் பிள்ளைகள் என்று வரும்போது இதே நிலைத்தான். ஆனால் ஆண்டவருக்கு நமக்கும் இடையிலான உறவு எப்படிப்பட்டது? நாம் ஆண்டவரிடம் எப்படி பழக வேண்டும்? அவர் நம்மிடத்திலிருந்து எதையெல்லாம் எதிர்பார்க்கின்றார்? இதைத்தான் சங்கீதக்காரன் ஆண்டவர் 3 வெவ்வேறு கோணங்களிலிருந்து பார்க்கின்றதாக இன்றைக்கு தியானிக்கப் போகின்றோம். அதன் அடிப்படையிலே நாம் எவ்வாறு ஆண்டவரோடு உறவாட வேண்டும் என்பதை அவன் விவரிக்கின்றான். அநேகமாக ஆண்டவரின் அந்த உடன்படிக்கை பற்றி தாவீது மீண்டும் என்ன செய்கின்றான்? எருசலேமுக்கு கொண்டு வந்தபோது இந்த பாடல் இயற்றப்பட்டிருக்க வேண்டும். இயேசு மரணத்தின் மீதும் பாவத்தின் மீதும் வெற்றி சிறந்த பின்னர் பரலோகத்துக்கு ஏறி சென்று சர்வலோகாதிபதியாவதை முன்னறிவிக்கும் தீர்க்க தரிசன பாடல் தான் இந்த பாடல். அப்போ இந்த நாளிலே செய்தியின் தலைப்பு பூமி கர்த்தருடையது. பூமி கர்த்தருடையது. பூமி என்பது நிலத்தையும், உலகம் என்பது மனிதர் மற்றும் யாவும் சேர்ந்த பூமியும் குறிக்கிறது. அப்படிதானே? பூமியின் அதன் நிறைவும் யாருடையது? கர்த்தருடையவை. காரணம், அவரே யாவற்றையும் படைத்தார். என்னுடையது என்று நாம் பெருமை பாராட்டக்கூடியது ஒன்றுமில்லை. யூதர்கள் என்ன செய்கின்றார்கள்? தங்கள் நாடும் தாங்களுமே கர்த்தருடையவர்கள் என நினைத்தார்கள். அவர்களில் சிறந்த அரசர் பூமியை எல்லா மக்களுக்கும் கர்த்தரை சேர்ந்தவர் என்று கூறியிருப்பதை நாம் அதை கவனிக்கவே இல்லை. ஆனால் கிறிஸ்துவுக்குள் யூதர் என்றும் இல்லை, கிரேக்கர் என்றும் இல்லை, புற இனத்தார், அடிமை, சுயாதீனம், ஆண் பெண் என்பதும் இல்லை. யாவருமே அவருக்குள் ஒன்றாக இருக்கிறோம் என்று சொல்லி கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம், கொலோசியர் 3ஆம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது. அந்த முதல் வசனத்தை வாசிக்கின்றோம். இந்த வார்த்தையின் மூலமாக தான் இந்த பாடலை தொடங்குகின்றார் தாவீது. இதற்கு காரணம், இந்த பாடலில் 2ஆம் அடியில் கூறப்பட்டுள்ளது பூமியை படைத்த ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரராக இருப்பதுதான் அதற்கு காரணம். உலகத்தில் இருக்கின்ற பொன், வெள்ளி, மலைகள், கடல்கள், பிராணிகள், தாவரங்கள், மனிதர்கள் ஆகிய அனைத்துமே யாருக்கு சொந்தம்? ஆண்டவருக்கு சொந்தம். இதே உண்மையை சங்கீதம் 50ஆம் வசனம் 50 வசனம் 9, 12 அவர் கூறப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். மனிதரிடத்திலிருந்து நமக்கு சேர வேண்டியது எதுவுமே இல்லை. அது நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். சகலமும் ஆண்டவருக்கு சொந்தம் என்று இருக்கும்போது நம்மிடத்தில் அவர் எதிர்பார்ப்பதற்கு அங்கே என்ன இருக்கிறது?
இதைத்தான் பக்தன் பாடினான். நீ உனக்கு சொந்தமல்லவே, நீ மீட்கப்பட்ட பாவி, நீ உனக்கு சொந்தமல்ல. யாருக்கு சொந்தம்? நிமலன் கிறிஸ்து நாதர் இயேசுவுக்கு தான் நீ சொந்தம். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. யாரும் ஒவ்வொருவரும் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவருக்கு தான் சொந்தம். அல்லேலூயா. நம்மிடத்திலிருந்து எதிர்பார்ப்பு என்ன ஒன்றுமே கிடையாது. ஆண்டவர் நாம் என்ன கைமாறு செய்ய போகின்றோம்? நம்மை சிருஷ்டித்தவர், அவருக்கு நன்றி செலுத்தி எல்லா விஷயங்களிலும் அவருக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலிடம் அடிக்க வேண்டும். ஆகையால்தான் மத்தேயு 11:38 முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் நீங்கள் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி சத்திய வேதம் சொல்லுகிறது. தேவனுக்கு முதலிடம் அளிக்க வேண்டும். அவரை அனுதினமும் தொழுது கொள்ள வேண்டும். இதுதான் நாம் செய்ய வேண்டிய கைமாறு. அனுதினமும் அவருடைய வார்த்தைகளை வாசித்து அதை நேசித்து விசுவாசிக்க வேண்டும். சகலத்துக்கும் சிருஷ்டிகராக இருக்கிற அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லாமே சொந்தம் என்று சொல்லி கூறி சங்கீதக்காரன் அடுத்த ஒரு கேள்வியை தொடங்குகின்றார். யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? அந்த 3ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவார்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான் என்று. கர்த்தருடைய சமூகத்துக்கு சென்று யார் அவருடன் தொடர்ந்து வாழ முடியும்? இதை வாசிக்கும் போது இங்கே 4 குறிப்புகள் இருக்கு. சங்கீதம் நீங்கள் 15 வாசித்து பாருங்கள், 1லேருந்து 5 வரைக்கும். அதில் உள்ள குறிப்புகள் நாம் கவனிக்கணும். பரலோக வாழ்க்கை யாருக்கு கிடைக்கும் என்று நாம் கேட்கின்ற கேள்வியை போல அது அமைந்திருக்கும். பரலோகத்தை குறித்து பாடியதாக கருதி இந்த சங்கீதத்தை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பரலோகத்துக்கு ஏறி போக முடியாது. கர்த்தருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டவர்களை இந்த வசனங்களின்படி நடத்தி இறுதியிலே பரலோகத்துக்கு அவரே அழைத்துக் கொள்வார். நீங்கள் யோவான் 14ஆம் அதிகாரத்திலே வாசிக்கலாம், 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். வெறும் பேச்சல்ல, செயலில் ஈடுபடுகிற கிறிஸ்தவனே அவரது அழைப்புக்கு உகந்தவன் என்று சொல்லி யாக்கோபு 2ஆம் அதிகாரத்திலும் வசனம் 18லேருந்து 20 வரைக்கும் நாம் வாசிக்கின்றோம். அப்போ இந்த பாருங்கள், ஒரு நாட்டு அரசன் முன்னிலையிலே நிற்பது என்பது பலரை பொறுத்த மட்டிலும் முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்ட கதைதான். அரசே சமூகத்துக்கு இந்த அளவுக்கு கிராக்கி என்றால் எல்லாம் வல்ல ஆண்டவரது சமூகத்துக்கு நிற்பவரை பற்றி கேட்கவா வேண்டும்? நமக்கு யோசித்து பாருங்க. 3வது வசனத்துல ஆண்டவரது சந்நிதானம் பரிசுத்தமானது. ஆகவே கையில் சுத்தமும் இருதயத்தில் மாசில்லாதவன் தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கூடாத கபடமாய் ஆணையிடாமல் இருக்கிறான் என்று சொல்லி வாசிக்கின்றோம். அந்த 4ஆம் வசனத்தில் இல்லையா, கபடாய் ஆணையிடாமல் இருக்கிறவனே அப்படி என்று சொல்லி 4ஆம் வசனம். அப்போ மனிதர்களே ஆண்டவர் முகத்தை நோக்கி பார்க்க அருகதை உள்ளவர்கள் நம்முடைய உள்ளத்திலே பொய் பித்தலாட்டம் சூது வாது இல்லாதிருந்தால் நாம் பிறர் முகத்தை நேருக்கு நேர் பார்த்து பேச முடியும். அதுபோல தங்கள் மனம் போன போக்கெல்லாம் வாழ்ந்திருந்து தங்களுடைய முகத்தை வேறு பக்கமாக திருப்பிக் கொண்டு வாழும் மனிதர்கள் ஆண்டவர் சமூகத்துக்குள்ளாக வர முடியும் என்று மனப்பால் குடித்தாலும் அது நடக்காது. அல்லேலூயா. இதை அடுத்து சங்கீதக்காரன் இன்னொரு காரியத்தை சொல்றார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தாவே. வசனம் 7-8 வாசிக்கின்றோம் இல்லையா? இந்த 7ஆம் வசனத்தையும் 8ஆம் வசனம். வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதை கதவுகளை உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமம் உள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தர் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. யார் இந்த மகிமையின் ராஜா? இதை தொடர்ந்து உட்பிரவேசிக்கும் அந்த மகிமையின் அரசை பணிந்து கொள்ள வேண்டும். வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், உங்கள் தலைகளை உயர்த்துங்கள்.
இந்த மகிமையின் ராஜா, அல்லேலூயா, இந்த மகிமையின் ராஜா யார்? அந்த மகிமையின் ராஜா சேனைகளின் கர்த்தர். அல்லேலூயா, சேனைகளின் கர்த்தர். யார் இந்த மகிமையின் ராஜான்னு? கடந்த காலத்திலே வாசல்கள் உயர்ந்தன, அனாதி கதவுகள் திறந்தன. கர்த்தராக இயேசு உலகத்துக்கு இரட்சகராக வந்தார். நிகழ்காலத்திலே கதவுகள் திறவுங்கள் என்று இப்பொழுது தட்டி கொண்டிருக்கிறார். வெளிப்படுத்தல் 3:20 வாசிக்கின்றோம். திறக்கின்ற இடங்களுக்குள் அவர் வருகிறார். தட்டுகிறவர் யார்? சேனைகளின் கர்த்தர். எளிதில் உடைத்துக் கொண்டு வர அவரால் முடியும். ஆனால் அவ்வாறு அவர் செய்வது கிடையாது. அன்பாக தட்டுகிறார். இதயத்தை வாழ்க்கையை அவருக்காக திறக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். திறக்காவிட்டால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியும் இல்லையா? வருங்காலத்திலே இனி ஒரு நாள் வாசல் உயரும், அநாதி கதவுகள் திறக்கும். மகிமையின் ராஜா இரண்டாவது தடவை பரலோக சேனையுடன் உலகத்துக்கு ஆரவாரத்தோடு வரப்போகின்றார். அல்லேலூயா, ஆரவாரத்தோடு வரப்போகின்றார். இயேசுவை தங்கள் இருதயங்களிலும் வீடுகளிலும் தங்கள் எல்லை எங்கிலும் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இன்னும் உண்டு. லூக்கா 8ஆம் அதிகாரத்தில் 37ஆம் வசனத்தில் வாசித்து பாருங்கள். இயேசுவை வீட்டுக்குள் ஏற்றுக்கொண்ட போதிலும் தன்னுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருந்தனர். வேதம் தெளிவாக சொல்லுகிறது. பரிசேயனாகிய சீமோன் இதற்கு எடுத்துக்காட்டு. லூக்கா 7ஆம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். இருதயத்திலே ஏற்றுக்கொண்ட சிலர் வீட்டில் ஏற்றுக்கொள்ளவில்லை. மத்தேயு 8ஆம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். ஒரு 100க்கு அதிபதி இவ்வாறு செய்தார். சிலர் இயேசுவை தங்கள் இருதயத்தில் உள்ள வீட்டுக்குள் ஏற்றுக்கொண்டனர். பேதுரு 8ஆம் அதிகாரத்திலும் மத்தேயு ஏற்றுக்கொண்டா சொல்லி வாசிக்கிறோம். மத்தேயு 8ஆம் அதிகாரத்தில் அதனுடைய 14ஆம் வசனத்தை வாசிக்கும் போது வேதம் நமக்கு தெளிவாக சொல்லப்படுகின்றது. மத்தேயு 8:14 தெளிவான வார்த்தை அங்கு போடப்பட்டிருக்கிறது. நீங்கள் மத்தேயு 9 வாசிக்கும் பொழுதும் மார்த்தாள், மரியாள், லாசரு, சகேயு இல்லையா, பட்டியலை போட்டுக்கொண்டே போலாம். இல்லத்தில் ஏற்றுக்கொள்வது என்றால் வீட்டில் அவரது பிரசன்னம் இருக்கும்படி குடும்ப ஜெபம், கர்த்தருடைய பாடல்கள், கிறிஸ்துவினால் என்ன செய்ய வேண்டும், வருகின்ற சமாதானம், அன்புள்ள குடும்ப வாழ்க்கை, இவைகள் தான் இவைதான் இருக்கும். அப்போதான் மகிமையின் ராஜா உன் இருதயத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சியோடு தங்கியிருக்கக்கூடும். அதற்கு நாம் இடமளிக்க வேண்டும். யார் இந்த மகிமையின் ராஜா? அல்லேலூயா. நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது அதுதான் கர்த்தர். நம் தாழ்விலும் விசுவாசத்திலும் அவரை என்ன செய்ய வேண்டும், அடிபணிய வேண்டும். ஆகையால் தான் வேதத்தில் இந்த வாசிக்கும் 24ஆம் சங்கீதம் 24:1 பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதனுள்ள குடிகளும் கர்த்தருடையவை. அல்லேலூயா. சகலத்துக்கும் அவர் ஒருவர் தான் சொந்தக்காரர் என்பதை நமக்கு நினைவுறுத்துகின்றார். அதற்கு நன்றி செலுத்த வேண்டும். நீர் எனக்கு அளித்திருக்கும் நன்மைகளுக்காக உமக்கு நன்றியுடன் நான் நினைவு கூற எனக்கு உதவி அருளும் ஆண்டவரே என்று சொல்லி இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காக, பூமி கர்த்தருடையது, அதில் இருக்கின்ற எல்லாம் சகலமும் கர்த்தருடையது. தேவன் கொடுத்த இந்த அருமையான நேரத்துக்கு, அந்த தியானத்துக்கு கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறேனப்பா, ஸ்தோத்திரிக்கின்றேன். பூமி உம்முடையது, நாங்கள் உம்மை சார்ந்தவர்கள், நாங்கள் மீட்கப்பட்ட பாவிகள். இந்த நாளில் கேட்கப்பட்ட அந்த வார்த்தைகளுக்காக நன்றி. நீர் எங்கள் உள்ளத்திலும் எங்கள் இல்லத்திலும் பிரவேசிக்க, நாங்கள் எங்கள் இல்லக்கதவை திறந்து அதில் நீர் வாசம் பண்ண எங்களுக்கு கிருபை தாரும். எல்லாவற்றையும் இந்த பொற்பாதத்தில் வைக்கிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. God bless you.